கொடிஷியாவில் இருக்கிற புக் ஃபேர் ஃபெஸ்டிவலுக்கு தாங்க போயிருந்தேன். அங்கே போய் உள்ளே போய் பார்த்தா ஏகப்பட்ட மக்களுங்க. அப்படி புக்கு வெள்ளம் அலை மோதுது. அது மட்டும் இல்லாமல் புக்கை வாங்க வந்த மக்களும் அலை மோதுறாங்க. இது உண்மையிலே புக்குக்கு வந்த கூட்டமா அப்படின்னு ஒரு சந்தேகமும் வந்துச்சு. இல்லை சண்டே எப்படியே ஓட்டருக்கு வந்த கூட்டமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து ஏகப்பட்ட செக்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஒரு வேளை கோயம்புத்தூர்ல இருந்தீங்க கண்டிப்பாக இந்த ஒரு நாள் இது 31ஆம் தேதி வரைக்கும் நடக்குமாமா. நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். சண்டேவாக ஈஸியாக ஓட்டுறக்கு உங்களுக்கு வழியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஏகப்பட்ட ஸ்டாச்சூஸ்லாம் இருந்துச்சுங்க. பெரியாரோட ஸ்டாச்சு, அம்பேத்கரோட ஸ்டாச்சு, புத்தரோட ஸ்டாச்சு, திருவள்ளுவரோட ஸ்டாச்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு வேளை அந்த ஸ்டாச்சூஸோட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கொடிஷியாவில் இருக்கிற புக் ஃபேர் ஃபெஸ்டிவலுக்கு போங்க. நான் பார்த்திங்கன்னா கடைசியாக அப்துல் கலாமோட 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேங்க. என் ஃப்ரெண்டுக்கும் எடுத்து கொடுத்துட்டு சந்தோஷமாக அங்கேருந்து வெளியில் வந்தோம். அதுக்கப்புறம் ரைட் சைட் கார்டில் பார்த்தா ஒரு மியூசிக் காம்படிஷன் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. மியூசிக் காம்படிஷனில் மியூசிக் ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பயங்கரமாக வைப் பண்ணிட்டு இருந்தார். 40லேருந்து 60 கூட இருக்கிற பீப்புளாக ரொம்ப ரசிச்சு கேட்டிருந்தாங்க. நானும் 2 நிமிஷம் உட்காந்து கேட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி நான் கிளம்பலான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டு சரி வா மச்சான் சீக்கிரம் கிளம்பலாம் அப்படின்னா, அதெல்லாம்